ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அமிழ்தம்பூ. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்க அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த அண்ணாமலையார் கோயிலை பற்றின விளாக் தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்து போயிடலாம். வெளியவே பார்த்தீங்கன்னா கோவிலோட 3 தேரும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த திருவண்ணாமலை கோவில் பார்த்திங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து இருக்குது. அதனால் இங்கே வந்து இந்த கார்த்திகை தீபம் அதெல்லாமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தேங்காய் பழம் அந்த அர்ச்சனைக்காக அதெல்லாமே வாங்கிட்டோம். அங்கே இங்கேயே வந்து கற்பூரம் தீபம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதோட சிறப்பு பார்த்திங்கன்னா 365 திரி வச்சு ஒரு பெரிய நெய் தீபம் வந்து வச்சுருக்காங்க. 50 ரூபாய் அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி தீபம் எல்லாமே போடுறதுனால நம்ம இங்கேயே வந்து போட்டுக்கலாம். அண்ட் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கீழே வந்து தீபம் போட்டுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றுறதுக்கு அந்த தூண் மாதிரி சின்னதாக வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த மண்டபம் வழியாக உள்ளே பூந்து தான் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்து போகணும். ஸோ நம்ம வாங்க இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். கோயிலுக்குள்ளே நுழையும் போதே அந்த மண்டபமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் உள்ளே பார்த்தீங்கன்னா அதோட கோபுரங்கள், அதுக்கப்புறம் கலை, அதுக்கப்புறம் கல்வெட்டுக்கள், அந்த மாதிரி கோவிலுக்குள்ளே பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயம் வந்து இருக்குது. நம்ம எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறது தான் வந்து திருவண்ணாமலை கோவிலோட ராஜகோபுரம். மெயினாக பார்த்திங்கன்னா 4 கோபுரம், அது இல்லாமல் உள்ளே வந்து 5 கோபுரம், மொத்தம் 9 கோபுரம் பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள உயரமான கோபுரங்களில் இந்த திருவண்ணாமலையில் இருக்க ராஜகோபுரம் வந்து ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த கோவில் பார்த்திங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்திலேயே வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு 24 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கோயில் இது. நாங்களுமே ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கோங்கிறனால ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த கோபுரத்தில் இருக்க அந்த கலை நீங்கள் பார்க்கும்போது, பக்கத்தில் பார்க்கும்போது அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கோபுரம் பார்த்ததுமே எனக்கு அதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா தீபம், கற்பூரம், விளக்கு நான் சொன்னாலே அதெல்லாமே போடுறதுக்கு இங்கேயும் ஒரு கம்பம் மாதிரி வச்சுருக்காங்க முன்னாடி. ஸோ அதை போட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே வந்து போய்க்கலாம். கோவிலுக்குள்ளே செக்கிங்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வர நம்ம பேகை மட்டும் வந்து முன்னாடி ஒருத்தவங்க வந்து செக் பண்ணுறாங்க. உள்ளே என்ன இருக்குன்னு ஜஸ்ட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் உள்ளே போக போக அந்த கோவிலோட அந்த கட்டிடம் இது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோவிலில் மூலவராக பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மாளும் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி சுவாமி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து மெயினாக இருக்காங்க. அது இல்லாமல் இந்த கோவிலுக்குள்ளே பார்க்குறதுக்கு வந்து ஏகப்பட்ட சின்ன சின்ன சன்னதிகள் வந்து இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து பல்லவர்கள், நாயக்கர்கள், சோழர்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு அரசர்கள் பீரியட்லேயும் வந்து உள்ளே வந்து கட்டியிருக்கனால அற்புதமான கலைகள், கல்வெட்டுக்கள் எல்லாமே கலந்த ஒரு அழகான கோவிலாக பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி இருக்குது. பின்னாடி இருக்க அந்த மலை பார்த்திங்கன்னா சிவனாக வந்து இங்கே வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த மலையை பாதுகாக்கிறதுக்காக தான் அடிவாரத்தில் இந்த அண்ணாமலையார் கோவிலும் அதை சுற்றியும் வந்து கிரிவலம் அப்படிங்கிறதே வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ வந்து நம்ம அடுத்த இதில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆயிரங்கால் தூண் மண்டபம். ஸோ இந்த மண்டபம் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து நிறைய மண்டபங்கள் வந்து இருக்குது. அது போக திருமண மண்டபம், அன்னதான கூடம், கலையரங்கம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடி ராஜகோபுரம் வழியாக நம்ம உள்ளே வந்தோடனே முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா முருகன் அருணகிரியாருக்கு காட்சி அளித்த சன்னதின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்காக வந்து லைனில் வந்து நின்றுக்கலாம். அந்த கோபுரம் உள்ளேயும் சரி வெளியும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இருந்துச்சு. நாங்கள் இப்போதைக்கு வந்து அந்த முருகர் சன்னதி கும்பிட்டு நாங்கள் வந்து பொது வழியில் தான் நிற்க போகிறோம். ஸோ பொது வழி ஒன்று இருக்குது, 50 ரூபாய் டிக்கெட்டில் போகிற வழின்னு சொல்லி இருக்குது. நாங்கள் காலையில் வந்து ஒரு 9:30 மணிக்கு நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். ஸோ அந்த டைமில் பெரிய கூட்டம் இல்லாதனால பொது வழியிலேயே போகலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போதைக்கு போயிருக்கோம். ஆனால் பொதுவாக வந்து இன்னுமே நேரத்தில் ஒரு 7 மணி, ஒரு 6-7 மணிக்கெலாம் வந்தீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் சாமி பார்த்துடலாம். அண்டு பொறுமையாக நல்ல நிதானமாக காலையில் டைமில் சாமி கும்பிட்றதுக்கு அந்த டைம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
உள்ள லைனில் போகும்போதே நம்ம இந்த குளத்தை சுற்றி தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து கோவிலோட எந்த சைடில் நீங்கள் சுற்றி பார்த்தாலுமே அந்த குளமாகட்டும், அந்த கோபுரங்கள் உள்ள நிறைய மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே ஒரு இயற்கையான ஒரு சூழலில் அந்த கோவில் அமைஞ்சிருக்க அமைப்பே வந்து உள்ளே வந்து அந்த பெரிய பெரிய கோபுரமாகட்டும், நிறைய சின்ன மண்டபங்கள், சன்னதிகள், குளங்கள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோவில் அமைச்சிருக்கிற விதம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போதே சைடில் வந்து அன்னதான கூடம் வந்து வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கல்யாண மண்டபம், அது இல்லாமல் குட்டி குட்டியாக நிறைய மண்டபங்கள், நிறைய சன்னதியும் இருக்குது. இப்போ நம்ம அண்ணாமலையாரை கும்பிட உள்ளே போயிட்டுருக்கோம் இல்லையா, சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடியே வெளியே நிறைய சின்ன சின்ன சன்னதிகள் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து எல்லா சாமியும் கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து லைன் வந்து நிற்கும். பொது வழி ஒன்று 50 ரூபாய் டிக்கெட்டுன்னு சொல்லி அங்கே போய் நம்ம வந்து லைன் வந்து மாற்றிக்கலாம். வேணும்னா நம்ம அங்கே போயிட்டு எந்த லைன் வேணுமோ நம்ம அதில் சூஸ் பண்ணி போய் நின்றுக்கலாம். நாங்கள் இப்போதைக்கு பொது வழியில் வந்து போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த கோவிலோட வெளிப்புற சுவர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்கன்னு. அண்ட் எல்லாத்துலேயுமே அந்த நந்தி இதை வந்து சுற்றியுமே பார்த்திங்கன்னா அந்த சுவரில் வந்து வச்சுருக்காங்க. அண்டு நம்ம கோபுரம் பார்த்தோம் இல்லையா, நம்ம உள்ளே வந்தது ராஜகோபுரம் வழியாக வந்தோம். அது இல்லாமல் 4 திசையிலையும் வந்து நமக்கு கோபுரம் இருக்குது. வந்து ராஜகோபுரம், அதுக்கப்புறம் வந்து பே கோபுரம், திருமஞ்சன கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம்னு சொல்லிட்டு அதுதான் மெயினாக வெளியே இருக்க 4 கோபுரம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கிளி கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம்னு மொத்தமாக ஒரு 9 கோபுரம் இருக்குது. ஒவ்வொரு கோபுரமும் அதோட கலை உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த திருவண்ணாமலையை வந்து நம்ம அண்ணாமலையாரை நம்ம எங்கிருந்து நினச்சாலே பார்த்தீங்க அப்படின்னா முக்தி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னு கூட கிடையாது, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அண்ணாமலையாரை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே இருக்கிற குளம் பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம், இது வந்து குடிநீர் அல்ல அப்படின்னு உள்ளே எழுதியிருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து குளம் வந்து இருக்குது. அது சுற்றியுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட் இது வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே குட்டி குட்டி சன்னதிகள்லாம் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, ஸோ இங்கிருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய சன்னதிகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். இந்த சைடில் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கோஷலை அப்படின்னு ஒரு இது வந்து மரத்தை அங்கே இடத்துல வந்து வச்சுருக்காங்க. பிரம்மலிங்கம் சன்னதி வந்து இருக்குது. இந்த கோவிலையும் நம்ம சுற்றி வந்துட்டு இங்கே இருக்க எல்லா கோவிலுமே அதே மாதிரி தான் குட்டி குட்டியாக சன்னதிகள் வந்து நம்ம சுற்றி வந்து சாமி வந்து கும்பிட்டுக்கலாம். அந்த அடுத்த சன்னதி பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து வித்யாதேஸ்வரர் சன்னதி வந்து வச்சுருக்காங்க. அங்கங்கே பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள் நான் சொன்னது பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் மட்டும் இங்கே கிடையாதுங்க, பிற மொழிகளிலும் வந்து கல்வெட்டுகள் வந்து அங்கங்கே இருக்குது. நம்ம நடக்கிற கல் கூட பார்த்திங்கன்னா ஒரு சில கல்வெட்டுகள் பதிச்ச கல் கூட தரையிலையும் வந்து இருக்குது, சுவர்லேயும் இருக்குது. அதில் வந்து நிறைய அந்த சின்னங்கள் போட்ட மாதிரி ஒரு சில படங்கள் வரைஞ்ச மாதிரியெல்லாம் அந்த கல்லில் வந்து அந்த அச்சுக்கள் எல்லாமே வந்து நடக்கிற பாதையிலையும் இருக்குது. சுவரில் அந்த கோவில் சன்னதியெல்லாம் இருக்குங்க இல்லையா, அங்கங்கே அந்த கல்லெல்லாம் வந்து நிறைய நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம நேரில் வந்து பார்க்கும்போது அது தெரியும். அண்ட் குளத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கால பைரவருக்கான சன்னதி வந்து வச்சுருக்காங்க. உள்ளே போயிட்டு நம்ம வந்து எல்லா சன்னதியுமே வந்து பூட்டி தான் இருக்குது ஒரு சில சன்னதியெலாம். ஸோ நம்ம அப்படியே முன்னாடி நின்று நம்ம வந்து கும்பிட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே உள்ள ஒரு மண்டபம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்குள்ளே நம்ம பூந்து தான் வந்து அண்ணாமலையாரை வந்து நம்ம கும்பிட்றதுக்காக உள்ள லைனில் நின்று போக முடியும். ஸோ இங்கிருந்து அந்த குளத்திலிருந்து பார்க்குற அந்த பின்னாடி மலை ஆகட்டும், அந்த கோபுரங்கள், அந்த வியூவே எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலபைரவர் கோயிலை கும்பிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மண்டபம், சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம இந்த அண்ணாமலையார் கோவிலோட மினியேச்சர் மாதிரி உள்ளே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே. ஸோ அதை கூட நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் வந்து என்னென்ன எந்த கோபுரம் என்ன பேர் அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அங்கே சுற்றி இருந்த வெளியிருந்த சன்னதி எல்லாமே கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து வந்திருக்கோம். இப்போ நாங்கள் உள்ளே வந்து ஃபோன் வந்து அலோட கிடையாது. நாங்கள் 50 ருபீஸ் டிக்கெட் இதுக்குள்ளே தான் போக போகிறோம். ஏன்னா வந்து பொது வழி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம்.
இப்போ நாங்கள் லைனில் நின்று சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளேயே நிறைய சின்ன சின்ன சன்னதி சுவாமிகள்லாம் வந்து இருக்குது. சுற்றியும் வந்து பொறுமையாக கும்பிடுங்க. கும்பிட்டு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கூட வெளியே வந்தீங்க அப்படின்னா வெளியே வந்த உடனே உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு போகிற வழி வந்து இருக்கும். அதாவது பார்வதி சுவாமிக்கான சன்னதி. நம்ம அங்கே வந்து அந்த அளவுக்கு பெரிய கூட்டம் இருக்காது. நம்ம போனோன்னா ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி சாமி கும்பிட்டு வந்துடலாம் லைனில் போயிட்டு. இப்போ நாங்கள் அங்கேயும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஸோ இங்கேயும் வந்து ஒரு சின்ன நந்தி அந்த கம்பம் இருக்கும் இல்லையா, அது இருக்கும் முன்னாடி. அண்ட் சைட்லேயே வந்து நவகிரகங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் விளக்கு போட்டு நவகிரகங்களை சுற்றி வர்றதுக்கு வந்து சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சுற்றியுமே அந்த மண்டபம் பாருங்கள், ரொம்ப நல்லா பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ சாமியும் வந்து கொஞ்சம் லேட்டானாலுமே நல்லா திருப்தியாக வந்து சுவாமி வந்து 2 இடத்துலையுமே நல்லா வந்து கும்பிட்டோம். அண்டு கல்வெட்டுகள் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இந்த சுவர் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ காட்டுறது வந்து தமிழ் மொழியில் இருக்க கல்வெட்டுகள் தான். ஸோ பிற மொழியிலையும் இருக்குது. நான் இப்போ காட்டுறது இந்த சுவரில் இருக்கிறது மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் இருக்கிறது தான். ஸோ மேலேருந்து கீழே வரைக்குமே அந்த அடித்தளம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற அந்த கல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கல்வெட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து அண்ணாமலையார் அப்பனையும் பார்வதி சுவாமியும் கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா இன்னும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன சன்னதிகள் எல்லாமே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம போயிட்டு சாமி வந்து கும்பிட்டுக்கலாம். ஸோ அப்படியே வந்து வாங்க. இப்போ நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா காலதீஸ்வரர் சன்னதிக்கு. கோவில் வந்து பூட்டி தான் இருக்குது. ஆனால் நம்ம சாமி நல்லாவே தெரியும். நம்ம வெளியே நின்னே பார்த்திங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டு சன்னதி வந்து சுற்றி வந்துக்கலாம். நாங்கள் வந்து 9:30 மணிக்குள்ளே போனது. சுவாமி கும்பிட்டு வெளியே வரும்போதே பார்த்திங்கன்னா சிவன் சுவாமி பார்வதி சுவாமி 2 சாமியும் உள்ளே இருக்க அந்த சன்னதி எல்லாமே கும்பிட்டு வெளியே வரும்போதே டைம் வந்து ஒரு 11:45, கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு பக்கமாகவே ஆயிடுச்சு. ஸோ அப்போ நாங்கள் வெளியே வரும்போது பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஸோ 50 ருபீஸ் லைன் ஆகட்டும், பொது வழி ஆகட்டும், 2லேயுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இங்கே நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைம் வந்து நீங்கள் சீக்கிரமாக வர பாருங்கள். ஒரு 6-7 மணிக்கெலாம் கோவிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து சாமி திருப்தியாக கும்பிட்டுட்டு போகலாம். இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா பிடாரி அம்மன் சன்னதி. முன்னாடியே சொன்ன மாதிரி உள்ளே வந்து விநாயகருக்காகட்டும், முருகருக்கு, அதுக்கப்புறம் அம்மன், நிறைய அம்மன் சாமிகள், அது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன சன்னதிகள்னு சொல்லிட்டு நிறைய சுவாமி இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்த்து கும்பிட்டு வெளியே போகவே எனக்கு தெரிஞ்சு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து தேவைப்படும். அது கூட்டம் இன்னுமே அதிகமாக இருந்துச்சுன்னா டைம் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாகும். இந்த அம்மன் சன்னதிக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து இருக்குது. அந்த மரத்தில் வந்து சித்தர் உருவம் வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பள்ளியும் வந்து அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் எல்லாருமே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடி உங்களுக்கு யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தெரிஞ்சவங்க கூட நீங்கள் போனீங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு காட்டுவாங்க, தெரியும். ஸோ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமுங்கிறனால யாருமும் தெரியல. எங்களுக்கும் அதை பார்க்கும்போது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ நாங்களும் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். எல்லோரும் சொல்கிறத வந்து நாங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பட் அந்தளவுக்கு எங்களுக்கு தெரியல. அப்புறம் ஒருத்தங்க தான் எங்களுக்கு பக்கத்தில் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த கொம்பில் வந்து ஒரு பள்ளி உங்களுக்கு இப்போ நகர்ந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அதுவும் அது இல்லாமல் ஒரு 2 சித்தர் இது வந்து மேலே அந்த கொம்பில் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா சரி நீ அவங்கக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து அதை காட்டுவாங்க. ஸோ அதை தான் இங்கே எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா இதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர் சன்னதி. ஸோ இங்கேயும் வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். எல்லா சாமியும் கும்பிட்டு இப்போ வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து கிளி மண்டபம், அதுக்கு பக்கத்துலேயே வந்து கலையரங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதம் வாங்குகிற இடம் இருக்கும். ஸோ அங்கே சக்கரை பொங்கல், புளியோதரை அந்த மாதிரி வந்து நிறைய பிரசாதம் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயே வாங்கி சாப்பிட்றதுனா கூட அந்த கலையரங்கமில் வந்து நிறையா இடம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து குடிக்கிற தண்ணியும் இருக்கும். நீங்கள் கை கழுவுறதுக்கு எல்லாத்துக்குமே அங்கே சைடில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து நம்ம இது பண்ணி கழுவிக்கலாம்.
நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறமா அந்த கலையரங்கம் இடத்துல தான் இடம் வந்து நல்லா ஃப்ரீயாக இருந்தனால ரொம்ப நேரம் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்துட்டு பிரசாதத்தில் வந்து நாங்கள் சக்கரை பொங்கலும் புளியோதரையும் வந்து வாங்கியிருந்தோம். 10 ரூபா தான். டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. வேறு என்ன இருந்துச்சுன்னு தெரியல, ஏன்னா கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்க முடியல. அந்த 2 மட்டும் வாங்கி டேஸ்ட் பண்ணோம். ஸோ நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கோவிலேருந்து வெளியே போகிறதுக்காக கிளம்பிட்டோம். அண்ட் அவ்வளோதான் இந்த விலாகையும் நான் வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன். அண்டு என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து இந்த விலாகை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நான் ஷேர் பண்ண இந்த விஷயம், இந்த கோவிலை பற்றிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் நீங்கள் இந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னும் யாரும் வராமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தரிசனம் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்களும் வந்து நேரில் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து நல்லா இருக்கும். அண்டு வெளியே வந்தீங்க அப்படின்னாலே வந்து சுற்றி சைடில் வந்து நிறைய கடைகள் வந்து போட்டிருப்பாங்க. அந்த ராஜகோபுரத்துக்கு சைடில் இருந்து அந்த முன்னாடி வரைக்குமே பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் வந்து இருக்கும். ஸோ பிரசாதம் வாங்குறதுக்கு, அதுக்கப்புறம் டாய்ஸு, வீட்டு உபயோகப் பொருட்கள், சுவாமி ஃபோட்டோஸ் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலுக்கு யாரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.